தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நெல்லை டவுனில் உள்ள பிரபல ஸ்வீட் கடைகளில் விதவிதமான இனிப்பு வகைகள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், இது தொடர்பான முழு விவரம் என்ன? பதிவு பண்ணுங்க. நிஷமா உமா, நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுவதை ஒட்டி தீபாவளிக்கு தேவையான ஆடைகள் மற்றும் பலகாரங்கள் மற்றும் பட்டாசுகள் விற்பனை என்பது களை கட்டியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான ஆடைகள் மற்றும் பட்டாசு மற்றும் தங்களுக்கு தேவையான இனிப்பு வகைகளை வாங்கி கொண்டு வருகிறார்கள். ஆனால் நெல்லை மாநகர பகுதியில் பல்வேறு உள்ள ஸ்வீட் கடைகளில் இப்போ விதவிதமான ஸ்வீட்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. ஏனென்றால் பொதுமக்களை கவரும் வகையிலும் வாடிக்கையாளர்களை தங்கள் பக்கம் இழுக்கும் வகையிலும் பல்வேறு அல்வாக்கள் தங்களுடைய தயாரிக்கப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே திருநெல்வேலி அல்வா, பாதாம் அல்வா, பிஸ்தா அல்வா, பழ அல்வா என பல்வேறு அல்வாக்கள் தயாரித்திருந்தாலும் தற்போது ரோஜா இதழ் அல்வா, அதுவும் பன்னீர் ரோசா அல்வா என்பது தற்போது தயாரிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பல கடைகளில் இருந்தும் நேரடியாக பொதுமக்கள் தங்களுடைய அந்த தேவையான விதவிதமான அல்வாக்களையும் மற்றும் இனிப்பு வகைகளும் தங்கள் வாங்கி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக பன்னீர் ரோஸ் மூலம் தங்களுடைய அல்வா தயாரிப்பது இந்த ஆண்டு தான் தற்போது முதல் முறையாக அந்த அல்வா என்பது தயாரிக்கப்படுகிறது. நீங்க நேரடியாக பார்க்கக்கூடிய அல்வா தான் பன்னீர் ரோஸ் மூலமாக தயாரிக்கின்ற இதழ் அல்வா. அந்த பன்னீர் ரோஸிலிருந்து இதழை பிரித்து அதன் மூலமாக அந்த அல்வா என்பது தயாரிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் அதில் எந்தவித வேதியியல் பொருட்களும் கலக்காமல் அந்த அல்வா என்பது அப்படியே விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சற்று முன் தான் அந்த அல்வா என்பது தயாரிக்கப்பட்டு தற்போது விற்பனைக்கு வந்துள்ளது. இது போன்ற பல விதவிதமான ஸ்வீட்ஸ் மற்றும் கார வகைகளும் தற்போது விற்பனைக்கு என்பது வந்துள்ளது. அந்த கடையின் உரிமையாளர் கண்ணன் நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். பல்வேறு அல்வாக்கள் தற்போது தயாரிக்கப்பட்டிருந்தாலும் குறிப்பாக இன்று புதிய விதவிதமான பல அல்வாக்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. என்ன மாதிரியான அல்வா தற்போது மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கியா? திருநெல்வேலி என்றாலே பேர் போனது திருநெல்வேலி அல்வா, சரிங்களா? ஆனால் நான் போன வருஷம் நொங்கு அல்வான்னு பண்ணினேன், நல்ல தீபாவளிக்கு. அதனால் நல்ல வரவேற்பு இருந்தது. இந்த வருஷம் பன்னீர் ரோஜாப்பூ இதழ் அல்வா நல்ல மக்களுக்கு நல்ல குளிர்ச்சி, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி விதவிதமான நம்ம பண்ணோம். ஃபர்ஸ்ட் விதவிதமான ஸ்வீட் வகைகள், விதவிதமான கார வகைகள், விதவிதமான அல்வா வகைகள் நம்ம கடையில் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்று இந்த வருஷம் கருப்பட்டி அல்வா பண்ணுதோம். அதுக்கப்புறம் அது போக ரோஜா இதழ் அல்வா, இந்த ஸ்பெஷல் இந்த வருஷத்துக்கு ரோஜா இதழ் அல்வா பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நாளை தீபாவளி பண்டிகையை ஒட்டி உங்களோட சேல்ஸ்லாம் எப்படி இருக்கு? மக்கள் மத்தியில் இந்த புதிதாக தயாரிக்கப்படக்கூடிய அல்வாவுக்கு எந்த அளவுக்கு மவுஸ் இருக்கியா? ரோஜா பன்னீர் ரோஸ் இதழ் அல்வாவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. ஆட்கள் வாங்குதாங்க இந்த வருஷம். நேரடியாக கேட்கலாமா, எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு என்பது பொதுமக்களிடம் நல்ல மவுஸ் என்பது இருக்குது. குறிப்பாக காரம் மற்றும் இனிப்பு வகைகளை தேடி வருகிறார்கள். இது குறித்து ஒரு பெண்மணி கேட்போம். அம்மா வணக்கம். நாளைக்கு தீபாவளி விழாவை கொண்டாடுறதை ஒட்டி எந்த அளவுக்கு ஸ்வீட்கள்ல ஒரே கூட்டமா இருக்கு? குறிப்பாக நீங்க எந்த அளவுக்குமா அந்த ஸ்வீட்ஸ் வாங்க வந்திருக்கீங்க? ஸ்வீட்ஸ்னா பொதுவாக எல்லாருமே ஸ்வீட்ஸ் கார வகைகள் எல்லாமே சாமிக்கு படைச்சு வாங்குவாங்க. எங்களுக்கு தீபாவளி இல்லை, கிறிஸ்டின் தான். நானும் சரி எல்லாரும் பக்கத்து வீட்டில் சாப்பிடுவாங்கன்னு குழந்தைகளுக்காக வாங்க வந்திருக்கேன். எப்பவுமே நாங்கள் திருநெல்வேலியில் ஸ்வீட் தான் பெஸ்ட். எந்த விழானாலும் நாங்கள் அதான் வாங்குவோம். என் பேர் அன்னலட்சுமி, நாங்கள் அலங்காரப்பேரியிலேருந்து வரோம். ஆமாம், நேரடியாகவே கேட்கலாம். பொதுமக்கள் மத்தியில் தொடர்ந்து இப்போ தயாரிக்கப்படுகின்ற விதவிதமான அல்வாக்களுக்கு அதிகமான மவுஸ் என்பது இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டு என்பது புதிதாக தயாரிக்கப்பட்டுள்ள இந்த பன்னீர் ரோஸ் இதழ் அல்வாவிற்கு பொதுமக்கள் மத்தியிலும் நல்ல மவுஸ் இருக்கிறதுமா? உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.